ஹலோ, நான் சசிகுமார். 25 இயர்ஸாக ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கேன். அப்படி இருக்கச்ச எங்களோட 2 கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டி வீடு இருந்தது. அது டெவலப் பண்ணணுன்ற ஒரு ஐடியா வந்தது. அது நாங்கள் ஃபேமிலியில் வந்துட்டு 5 பேருக்கு இது ஷேர் பண்ணுற மாதிரி இருந்தது ப்ராப்பர்ட்டி. அப்போ ஒருத்தர் எடுக்கிற அளவுக்கு இந்த காலத்தில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற இதில் வந்துட்டு சரி 5 பேருக்கு ஈக்குவலாக நம்ம டிவைட் பண்ணி எடுக்கணும், எப்படி பண்ணலான்ற இது போச்சு தான் ஜாயின்ட் வெஞ்சர்ன்ற ஐடியா வந்தது. ஜாயின்ட் வெஞ்சர்னு வந்துட்டு ஒரு நல்ல பில்டரோட நம்ம டைப் வைக்கணுன்றது நெக்ஸ்ட்டு பிளான். அப்படி செலக்ட் பண்ணுறச்ச ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ்ன்றது முரளி தான் நமக்கு வந்தது. ஏன்னா அவரோட டெடிகேஷன் டு த ஒர்க் இதெல்லாம். ஏன்னா அவரை வந்துட்டு இந்த பில்டிங் நான் அவருக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு 3-4 இயர்ஸ் பழக்கம் இருக்குது. ஈவன் தோ நாங்கள் 2 பேர் பிஸ்னஸ் பண்ணலன்னா கூட அவரோட ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் நோட்டிங்கில் தான் இருந்தேன். ஏன்னா இந்த சரௌண்டிங்லேயே அவர் பண்ணுற கன்ஸ்ட்ரக்ஷன், அவர் யார் யார்கிட்டலாம் எப்படி மூவ் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் நமக்கு அந்த இதை டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சிருந்தது. அனதர் திங், இந்த கோவிட் டைமில் வந்துட்டு நல்லா சப்போர்ட்டிவாக அந்த டைமில் நம்ம அக்ரிமெண்ட் போட போகிறோம். அப்போ நமக்கு சப்போர்ட்டிவாக யார் இருக்காங்க என்னதுன்னு பார்க்கச்சு இவர் தான் பெஸ்ட்டுன்ற ஒரு கால்குலேஷன் வந்தது. ஏன்னா இவர் வந்துட்டு ஒர்க்கர் டீம் மெயின்டைன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்துட்டு பர்ஃபெக்டாக இருந்தது. இவரை டிசைட் பண்ணியாச்சு, இவர் கொடுத்தாச்சு. அனதர் திங், இவரோட கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றெல்லாம் பார்க்கறச்ச வந்துட்டு இவர் வந்துட்டு ரெட் பிரிக்ஸ் தான் யூஸ் பண்ணுறாரு. அது ஒரு ஆடட் இது. தென் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறாருன்ற ஒரு கேரண்டி. சரின்னு இவர்கிட்ட டைப் வச்சோம். இப்போது நாங்கள் 5 பேர் இதை டிவைட் பண்ணி எடுத்துருக்கோம் எங்களோட ஃபேமிலியில். யாருக்குமே ஒரு இது இல்லாமல், ஆர்குமெண்ட்ஸ் எதுவுமே இல்லாமல் கரெக்ட் ப்ரொப்போர்ஷன், கரெக்ட் இது அந்த மாதிரி டைமில் வந்துட்டு ஒரு சந்தோஷமாக இது பண்ணுற அளவுக்கு ஜாயின்ட் வெஞ்சர் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம்.